வேணுமா பேப்பர்? நல்லா இருக்குமான்னு தெரியல. ஓகே, இது பாதியா பிஏ பாதியா பிஏன்னு உனக்கு எடுத்துக்கோ. எடுத்துக்கோங்க. நீ உனக்கு எடுத்துக்கோ. இன்னும் ஒரு 20 செகண்ட். இன்னும் ஒரு 20 செகண்ட். 20 செகண்டா? 20 செகண்ட் ஓடணும். சுட சுட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா? நல்லா இருக்கா? துண்டு எலும்பு இல்லாத தான் உள்ள வைப்பாங்களோ? நல்லா இருக்கு. கருவேப்பிலை தான் பிடிக்காது. அது மட்டும் தனியாக இருக்கு. முட்டையும் சேர்த்து வச்சுருக்காங்களோ?